Wedding Studios 38,000 traditional photos plus videos with 35 sheet album 2 numbers ஓட காம்ப்ளிமெண்டா couple photo frame plus 1 minute montage பண்ணி தராங்க. இந்த ஆஃபர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஆகிய 3 மாதங்களுக்கு மட்டுமே. இந்த வீடியோ பத்தினா வந்து ஒரு தரமா இருக்க போகுது. சிங்கம் சிங்கம் டொரே சிங்கம் வேற லெவல்ல இருக்கு சைஸ். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து சைரன் இருக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் NRB அன்பன். இந்த வீடியோ பற்றினா வந்து ஒரு தரமாக இருக்க போது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். இந்த வீடியோ மெயினாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ. என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து கிராக்கர்ஸ் பஸ்டிங். அதாவது வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து வெடிச்சு பார்க்க போகிறோம். என்ன மாதிரி கிராக்கர்ஸ் வெடிக்க போகிறோம் சொல்லிட்டு நம்ம ப்ரோ இன்ட்ரோடியூஸ் பண்ணுவார். நம்ம ப்ரோ பார்த்தீங்கன்னா வந்து ஜோதிராம் கிராக்கர்ஸ். அவரு கூட தான் நம்ம வெடிக்க போகிறோம். என்னென்ன ப்ரோ இன்னைக்கு நம்ம வெடிக்க போகிறோம்? பொதுவாக யூஸ்வலாக நம்ம வெடிக்கிற மாதிரியே இன்றைக்கி வெடிக்க மாட்டோம். எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸு, நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸாக எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்காக தான் இருக்கும். நம்ம இது எல்லாமே குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு ஒரு தனி ஃபங்க்ஷனில் செம்மையாக இருக்கும் ப்ரோ. ஓகே, நம்ம இப்போ வெடிக்க போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன்சி ஐட்டம். நைட்டு மட்டும் வெடிக்கிறது, நைட்டு அதுவும் டமால் டிமில் வெடிக்கிறதுல எல்லாமே வந்து ஃபேன்சியாக கலர்ஃபுல்லாக வந்து ஒரு என்ன மாதிரி குழந்தையாகட்டும், ப்ரோ மாதிரி பெரிய ஆள் ஆகட்டும், எல்லாருமே வந்து இந்த வீடியோ பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா ப்ரோ? வெடிக்கலாமா? ஏன்னா எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஓகே, மக்கள் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி தீபாவளி. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை டிங் ரெடி ஆகிடுங்க. இப்போ வீடியோவில் போகலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து வந்துருக்குனாங்க, அதனால் நம்ம இதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். கிட்ட போ. கோல்டன் டாக் வந்துருச்சு. சிங்கம் சிங்கம் டொரே சிங்கம் வா, ஒன்னா சேர்ந்து ஓகே. நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் யூனிக்காக இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டின் பீர் மாதிரி இருக்குது பாருங்களேன். ஆனால் வந்து இது பீர் இல்லை, இதுவும் ஒரு பட்டாசு. பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள். ஓகேவா? இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரோக்கு ஒரு சேர்ஸ் சொல்லிடலாமா? சேர்ஸ். ஓகே, ஓப்பன் பண்ணலாம். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம பற்ற வச்சிட வேண்டியதுதான். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் என்ன ட்ரை பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து லவ் அச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ராக் டைலு, ஃப்ளை பீஸு. இவர் பார்த்தீங்கன்னா வந்து கிக் ஃபயரு, டிம் லைட் பாலு, பேங்கு. இது வந்து லவ் ஃபயர். இதெல்லாம் வந்து எப்படி வெடிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். எல்லாமே ஃபேன்சி வேறு லெவலில் இருக்குது. வாங்க வாங்க போகலாம் போகலாம். இது பார்த்தீங்கன்னா பேங்க் வரும். இது பார்த்தீங்கன்னா ராக் டெயில். நெக்ஸ்ட் நம்ம வெடிக்க போது கிக் ஃபயர். அவ்வளோதானா? இப்போ நம்ம பார்க்க போகிறது கோகோ மேஜிக் டாபிக் கீழே வரும். இதில் 6-7 வெரைட்டிஸ் இருக்கு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம என்ன வெடிக்க போகிறோம்னா பாப்கார்னு. பார்ப்போம் எந்த அளவு வந்து பாப்கார்னாக வருதுன்னு சொல்லிட்டு. கான் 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 பாப்கார்ன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து டின் பாலு.
ஏதோ பால் மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க இதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். பற்ற வைக்கலாமா? ரெடி, ஸ்டார்ட், ஆக்ஷன், ஸ்டார்ட். பால் வருமா? ஏன் ப்ரோ எதாவது வெடிக்குமாண்ணா? ஓகே, இப்போ பார்த்துருமே ட்வின் பால் உண்மையாக வேறு லெவலில் இருந்தது. மேலே போயிட்டு லைட்டு மாதிரி கீழே வந்து என்னடா நெருப்பு எதுன்னு நினச்சேன். இது பால், இது ஒன்றும் இல்லை, இப்படி கீழே போட்டால் போதும் வேறு லைட் எரியுது. சூப்பராக இருக்குல்ல? கண்டிப்பாக வந்து இது செம்ம யூனிக்காக இருக்குது, செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குழந்தைங்க எல்லாமே என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ இந்த பாலை நம்ம பேக்கெட்டில் போட்டுருவோம். வாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம புஷ்பானம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. ஓப்பன் பண்ணுற பாருங்க, செம்மையாக இருக்குல்ல? இது பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. பற்ற வைப்போம், எந்த அளவு சூப்பராக இருக்குன்னு நம்ம பார்ப்போம். வாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து க்யூட் ரிப்பீட்டிங் ஃபவுண்டேட்டிங் உள்ள ஒரு குழந்தை இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல? இது பார்த்தீங்கன்னா வந்து 6 கலர் வந்து இந்த இதில் வரும். இது எப்படி இருக்குன்னு நான் ஓப்பன் பண்ணுற பாருங்க. இப்படி தான் இருக்கும். இதை பற்ற வச்சு 6 வரும். வாங்க அப்படியே பற்ற வைக்கலாம். வாங்க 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 வாங்க. பற்ற வச்சாச்சு. இப்போ 6 கலர் வருதான். பற்ற வச்சுட்ட பரட்ட. அப்படியே ரொட்டேட் பண்ணுங்க. கிட்ட போங்க, கிட்ட போங்க, கிட்ட போங்க. ஒரே பாக்ஸில் 6 புஷ்பானம் வருது. வேறு வேறு கலரு, வேறு வேறு. ஓ, செம்மையாக இருந்ததுல? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மேஜிக் ஸ்ப்ரிங்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து 1 2 3 4 5 6 டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 6த்தையும் ஒன்றா வைக்க போகிறோம். வாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க, க்ரீன் கிராக்கர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிடுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வந்து க்ரீன் கிராக்கர்ஸ் வந்து விட்டுருக்காங்க. இந்த இதான் லோகோ, அந்த லோகோ. வே டக்குனு அது ஓகே, இது பார்த்தீங்கன்னா வந்து அந்த பசுமை சொல்லுவாங்க க்ரீன் கிராக்கர்ஸ் எல்லாமே 6க்கு ஒன்றா வச்சோம். 1 நிமிஷம் மிஸ் ஆகிடுச்சு, ஃபைனலாக வச்சோம். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து 2 வெடிக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இது சக்கரம். இது ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு இருக்காங்க. எனக்கு அதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா வந்து கார் தான். அது எப்படி வெடிக்கும்லாம் நமக்கு தெரியாது, ஆனால் பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது பாருங்களேன். கண்டிப்பாக வந்து எங்கள் பசங்க 2 பேர் கார் பைத்தியம். இது லைக் பண்ணுவாங்க. இதை தூக்கிட்டு போயிட வேண்டியது தான். இது ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம வாங்க ஃபஸ்ட்டு நம்ம கார் வச்சுருவோம். தனித்தனியாக வைப்போம். ஓகே, நம்ம இப்போ வச்சு பார்த்தீங்கன்னா ஜம்பிங் சக்கரை செம்மையாக இருந்தது. ஆனால் வந்து கொஞ்சம் பார்த்தே வெடிங்க, ஜம்ப் ஆகி உங்கள் மேலே வந்துட போகுது. என் மேலே எதுவும் வரல. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு வெடிப்போம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய புஷ்பானம் பார்க்க போகிறோம். வேறு லெவலில் இருக்குது சைஸு. வாங்க இதை போய் வெடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய புஷ்வானம் ஒரே ஷாட்டு. இது எவ்வளோ நிமிஷம் வரும்? வச்சிட போகுது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 1 நிமிஷம் வரும்னு இருக்காங்க. நீங்கள் முடிஞ்சால் வந்து டைமை கவுண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து தண்டர் கிராக்கிங்கு. இது கிட்டத்தட்ட எப்படி சொல்லலாம்னா ஒரு பெரிய பென்சில் சொல்லுவோம். வாங்க நம்ம இதை கையிலேயே வெடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பென்சிலு ஏற்றுறாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ராக்கெட் சைஸ் இருக்குது, ஆனால் கையிலே வச்சு யூஸ் பண்ணலாம். தண்டர் கிராக்கர்.
பார்க்க போகிறது 4x4ம் கலர் ஸ்பின்னர் காம்போ. ஓகே, ஃபஸ்ட்டு எதை வெடிக்கலாம்? 4x4 வெடிப்போம். இது எப்படின்னா கொஞ்சம் சக்கரம் டைப்பு ஃபவுண்டைன் மாதிரி கொஞ்சம் வரும். ஸ்பின்னர் பாருங்க எப்படி சுத்துதுன்னு. எடுக்காத. ப்ரோ வைக்க தான் எல்லாம் சுற்றுது, நான் வைக்க சுத்த மாட்டேங்குது. சரி ஓகே, இது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் யூனிக்கான இது என்னென்ன சன்ஃப்ளவர் வீல். இதுவும் ஒரு சங்கு சக்கரம் டைப் தான். பார்த்தீங்கன்னா தெரியும் பாக்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நம்ம உள்ளே ஓப்பன் பண்ணுவோம். அதுவா இப்படி தான் இருக்கும். நம்ம இதை அப்படியே வைப்போம் வாங்க. சாச்சி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீகாக் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாட்டை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து அந்த மயிலை பற்ற வைப்போம். எல்லாரும் யூஸ்வலாக நார்மல் சாட்டையாக தான் இருக்கும். நம்மகிட்ட இருக்கிறது கலர் சாட்டை. ஓகே, ஹாப்பி தீபாவளி சொல்லுவோமா? ஹாப்பி தீபாவளி. நான் தான் வைப்பேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து சைரன் இருக்குது. இதை வச்சு பார்ப்போம் மியூசிக் எந்த அளவு வருதுன்னு சொல்லிட்டு வாங்க. சைரன் இது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பின் மாஸ்டர். இல்லை ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது. நம்ம ரெண்டுத்தையும் ட்ரை பண்ணுவாங்க. ஓகே, நான் மெயினாக வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா பேர் வந்து சாம்பிள் காட்ட சொன்னீங்க. ஏன்னா எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெடித்து காட்டி வாங்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக ஒரு கிளாரிஃபிகேஷன் வரும். இந்த பட்டாசு வந்து எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் வெடிக்கிறேன். ஆனால் வந்து நான் எல்லாத்தையும் பேரோட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது நீங்கள் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோ. மெயினாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம வெடிக்கிறதுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து டைம் இல்லாத பற்றாக்குறையால் நம்ம வந்து அட்டன் டைமில் 3த்தையும் நம்ம சொல்ல போகிறோம். இவர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபெதர்ஸ், ஓகே, மயில் தொகை மாதிரி வந்து வரும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 2020 IPL 2020ல் இது பட்டாஸ் 2020. இது பார்த்தீங்கன்னா ஸ்மைல் ப்ளீஸ். நம்ம 3த்தையும் டக்குன்னு வெடிக்கலாம் வாங்க. ஓகே, இதில் ஃபோர்ஸ் இருக்குமா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மோக்கு அப்படியே புகையாக வரும்னு இருக்காங்க. பார்ப்போம், இதை வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க. இது வாங்க, இதை ரெட்டு நல்லா இருக்கு. காருக்கு தான் போகிறாங்க பாஸ் எல்லாரும். அதை காட்டுங்க. ஓகே, நம்ம ஃபைனலாக வந்து என்னென்ன நம்மக்கிட்ட இருக்குது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச ட்ரோனு, ஹெலிகாப்டரு, அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கன் ஷாட் இருக்குது. இது எப்படின்னு நம்ம பார்ப்போம். அண்ட் வந்து பொம்பரம். ஓகே, அது 4க்கு நம்ம ட்ரை பண்ணலாம் வாங்க. கிட்ட போ நல்லா கிட்ட. ஓகே, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ட்ரோன் தான் நம்ம வெடிக்க போகிறோம். இது நான் போன வாட்டி எப்படி வச்சேன்னு தெரியல, இந்த வாட்டி நம்ம கரெக்டாக வைப்போம். இது எப்படி வைக்கணும்னா இப்படி படுக்க தான் இப்படி வைக்கணும். இந்த ஃப்ளாட்டில் வச்சுட்டு பற்ற வச்சா ஸ்வாயிங்னு மேலே போவார். பற்ற வைங்க. அக்பர். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஹெலிகாப்டர் தான் வைக்க போகிறோம். ஓகே, அண்ட் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேறு லெவலில் துப்பாக்கி இருக்குது. ஒரு ஆட்டம் காட்டுவோமா? அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக வந்து நான் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். நீங்கள் ப்ரோ? கண்டிப்பாக ப்ரோ. நீங்கள் ஏற்கனவே நிறையாலாம் வெடிச்சிருப்பீங்க. இதில் வெடிக்காது நீங்கள் எதாவது வெடிச்சிருக்கீங்களா? இது லைன் கோல்டன் லைன் நம்ம புதுசாக வந்தது. அது நான் இப்போ தான். உங்களுடைய ஃபேவரட் என்ன இன்றைக்கி வெடிச்சதில்ல? எனக்கு கோல்டன் லைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் லைன் பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து ஒரு பெரிய புஷ்பானம் வச்சோம் பார்த்தீங்கன்னா,
கலர்ஃபுல்லாக வந்து எப்படி சொல்கிறது விடாமல் வந்து அடிச்சுன்னு இருந்தது. அப்புறம் 2-3 நானே மறந்துட்டேன் என்ன வச்சேன்னு சொல்லிட்டு அவ்வளோ வச்சோம். இருந்தது டேங்க். ஆமாம். ஓகே, நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நான் மெயினாக வந்து ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும், எந்த பட்டாசு எப்படி வெடிக்குதுன்னு சொல்கிறது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் வந்து வெடித்தோம். ஸ்பெஷலி வந்து நம்ம ப்ரோக்கு ஒரு பெரிய ஒரு நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிடுவோம். நம்ம ப்ரோவோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் நான் கீழே டிஸ்பிளே ஃபஸ்ட்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஜோதிராம் ட்ரேடர்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பி தீபாவளி. பாய் பாய் பாய்.